Hello guys, welcome back to my channel. It's me Praveen. If you guys are comfortable with Tamil, you guys can stay here. If you guys want to watch the same video in English, the link up right here. முக்கியமான விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா, சின்ன வயசில் எல்லாருக்குமே இந்த ஆசை இருந்திருக்கும், ஒரு பைலட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அது ஆசை இருந்துச்சு. அது வாழ்க்கையில் என்றைக்குமே நடக்குமான்னு தெரியல, என்றைக்கு என்ஜினியர் ஆகணும். ஆனால் இன்றைக்கி ஒரு ஃப்ளைட்டை வந்து ஃப்ளை பண்ண விட போகிறாங்க. இந்த குரூப் ஒன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ஆக்சுவலாக வந்து ப்ரைவேட் லெசன் ப்ளஸ் அவங்க வந்து ஃப்ளை பண்ணி விடுவாங்க ஒரு சீப்பான காஸ்ட்டுக்கு. அதை நான் புக் பண்ணியிருக்கேன். இப்போ போகிற அந்த இடத்துக்கு எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பாருங்கள் கூடயே. என் வீட்டிலேருந்து ஏர்ஃபீல்டுக்கு ஒரு 500 meters தான். ஸோ இப்போ தான் ஜஸ்ட் ட்ரைவ் பண்ணி வந்தோம். இனிஷியலாக வந்து கிரவுண்ட் லெசன், அதுக்கப்புறம் வந்து சிமுலேஷன் லெசன்ஸ் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டர் எடுக்க போகிறாரு. The four forces of flight, if you remember it. Thrust and drag, Okay. weight and pull or Lift. Yeah. Alright, so basically thrust is produced by the engine of the airplane, right? So you see that black knob over there? The black one? Yeah, if you push it all the way down forward. So basically right now you're controlling the engine of the airplane. இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணோன்னு ஒரு வேர்பல் ட்ரைனிங் கொடுத்தாப்புல அந்த இன்ஸ்ட்ரக்டர். அதுக்கப்புறம் சின்ன வயசில் ஃபிசிக்ஸ் கிளாஸில் உட்காந்துருக்க மாதிரி ஒரே ஃப்ளையிங் பிரின்சிபல்ஸை பற்றி ஒரு 15-minute ப்ரெசன்டேஷன் ஓடிட்டு இருந்துச்சு. You're pulling back, right? The nose of the airplane would go up, but you would see the horizon would drop, right? It would go down. Meaning, you're going to maintain the horizon like over here, like 1/4 over here, okay? On the screen. Alright? Any question before we go? No. Alright. Alright, I want you to pull back in the control wheel slowly. Pull back into the control wheel slowly. Pull back on the control wheel slowly. The control wheel, pull it back. Not slowly. Okay. Now you're going to slow the airplane. See when you pull it back? Now, turn to the right. Slowly. ஒன்ஸ் கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் ஆக்சுவலாகவே ஃப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு ஃப்ளைட்டு. அந்தளவுக்கு ஸ்டிமுலேஷன் வந்து ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஒரு வழியாக ஒரு 1 hour ட்ரைனிங்க்கு அப்புறம் நான் ஓட்ட போகிற ஃப்ளைட்டை வந்து இன்ஸ்ட்ரக்டர் காமிச்சார். நீங்கள் பார்க்குற அந்த ரெட் கலர் ஏர்க்ராஃப்ட் தான் நாங்கள் ஃப்ளை பண்ணோம். Really loud. So we need to. So step over here and get inside. Watch your head. Yeah, sure. Before you put your seat belt, make sure you're move forward first. There you go. Make sure you reach the pedal. கிரிக்கெட் வேர்ல்டு கப் இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லண்டனில் அடிக்கடி ஓவர்காஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஃபினாமினன் என்னென்னு பார்த்தா, ஒரு லேயர் ஆஃப் க்ளவுட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக கவர் ஆகிட்டு அந்த விசிபிலிட்டி வந்து less than 10% வந்து குறைச்சிரும். ஸோ எந்த ஒரு லைட்டுமே என்ட்ரு ஆகக்கூடாது, நம்ம கீழேயுமே கிரவுண்டில் எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ அதனாலே வந்து முக்கியமான சாண்டா மோனிகா பீச் பார்க்க முடியல.
பேசிக்காக ஓவரால் டைம் வந்து 1.5 hours. அதில் ஃபஸ்ட்டு half an hour வந்து கிரவுண்ட் ட்ரைனிங், அப்புறம் ஒரு half an hour சிமுலேஷன், அதுக்கப்புறம் half an hour ஃப்ளையிங். மேலே பறக்கிறப்ப ஆக்சுவலாக டவுன் டவுன் சாண்டா மோனிகா மவுண்டன்ஸ், அப்புறம் எப்பயுமே டிராஃபிக்காக இருக்க 405 ஹைவே இதெல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்தோம். பட் ஆக்சுவலாக லேண்ட் ஆகிறப்ப வந்து ஒரு கண்ட்ரோலுமே என்கிட்ட கொடுக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் அவரே எடுத்துக்கிட்டாப்புல. மேபி லேண்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரில. பட் ஆனால் ஒரு காரை பிரேக் பண்ணுறதோட அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான ஒரு லேண்டிங் இருந்துச்சு. இது வரைக்கும் இவ்வளோ ஸ்மூத்தான லேண்டிங் நான் பார்த்தே கிடையாது. கரெக்டாக இப்போ தான் லேண்ட் ஆகிறோம். பட் இந்த மாதிரி ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை மறக்கவே முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸ்பெசிஃபிக்ஸ் போகணுன்னா இந்த டீலோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவலாக $680, க்ளோஸ் டு 40,000 rupees. பட் ஆனால் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணது குரூப் ஒன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் $180 ஆக்சுவல் ப்ரைஸ். பட் அதில் ஒரு மெம்பராக இருந்தால் $120 கூட பர்ச்சேஸ் பண்ணலாம், 25% ஆஃபோட. ஸோ பேசிக்காக அதோட கரஸ்பாண்டிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,000 Indian rupees. கண்டிப்பாக இந்தியாவில் வந்து இவ்வளோ சீப்பான ஒரு ஆப்ஷன் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு டீல் கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் லைஃப்பில். இந்த டீலை பற்றிய கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த டீல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த மாதிரி ட்ராவல் வீடியோஸ்க்கு. பாய்.